ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். என்னைக்காச்சும் வீட்டில் பால் நிறைய இருந்தால் ஒன்று ரசகுல்லா செய்வேன், இல்லைனா பன்னீர் செஞ்சு வச்சுடுவேன். இந்த வாட்டி புதுசாக எதுனா ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ரசமலாய் செய்யலாமே சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். இந்த வீடியோவில் பாருங்கள் நான் எவ்வளோ ஈஸியாக செஞ்சுருக்கேன். நான் இது வந்து நைட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். நைட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்து சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என்னால் நம்பவே முடியல, இது நான் தான் செஞ்சேன்னா சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இது செஞ்ச உடனே சாப்பிட்டா நம்மளுக்கு டேஸ்ட் தெரியாது. அட்லீஸ்ட் 5 to 6 ஹவருக்கு நல்லா பாலில் ஊறின பிறகு நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா தான் அப்போதான் இதோட ரியல் டேஸ்ட்டே நம்மளுக்கு கிடைக்கும். இது நான் ரொம்ப நாளாவே செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஃபைனலாக இன்னைக்கு செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ அவ்வளோதான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.